வெளியே எல்லாமே போன வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் கேபின்குள்ளே இதெல்லாம் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? பார்த்துடலாம் தம்பி. ஆனால் இது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், ஸ்டீரிங்கு. அப்புறம் இது என்னன்னா, இது ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச். இங்கே ஒரு நாப் இருக்குண்ணா, இந்த நாப். ஃப்ரண்ட் பக்கெட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதோட ஆப்ஷன்ஸ் தான் தம்பி. இது அப்பு டவுனு, ஓகே, பக்கெட்டு க்ளோஸ் ஓப்பன். ஹேண்ட் பிரேக் மாதிரி இருக்காது என்னன்னா? ஆமாம் தம்பி, இது ஹேண்ட் பிரேக் தான். அப்புறம் அது என்னன்னா, அங்கே ஒரு கியர் நாப். அதுதான் கியர் லிவர். இதான் 4 கியர் இருக்கும். இப்போ இங்கே 2 லிவர் இருக்குல்ல, இது என்னன்னா தம்பி? இது வந்து பார்த்தோம்னா பேக் பக்கெட்டோட ஆப்ஷன்ஸோட லிவர். அந்த பூமோடது சுவிங்கோடது இது. ஓகே, பூம் அப்பு டவுனு, ஓகே, சுவிங் லெஃப்ட் ரைட்டு. ஓகே, இது பார்த்தோம்னா ஸ்டிக்கோடது, நீட்டுறது, ஓகே, மடக்கிறது. இது பக்கெட்டோடது க்ளோஸு ஓப்பன். ஆனால் இந்த 2 லிவர் இருக்குல்ல, இது ஸ்டெபிளைசர் தம்பி. ஓகே, ஸ்டெபிளைசர். இது வந்து போடுறது, இது இறக்குறது. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் நீங்கள் பார்க்கணும்னா ஏசுராஜ் ஆத்மோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.